Hi friends, welcome back to my channel. நம்ம சேனல் நிறைய பேர் வந்து புதுசா பார்க்குறீங்க. மறக்காம subscribe பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற bell icon click பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேபிகார்ன் பற்றின ஒரு சுவாரஸ்யமான சில தகவல்கள் தான் பார்க்க போகிறோம். பேபிகார்ன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே மோஸ்ட்டாக யாருமே இப்போ வந்து அதிகமாக சேர்த்துக்கிறது கிடையாது. ஸோ பேபிகார்னை எப்படியெல்லாம் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய அதை கூட நம்ம காய்கறிகள் மசாலா பொருட்கள் எல்லாமே சேர்த்து இல்லை வந்துட்டு நல்ல ஒரு சாலட் மாதிரி கூட பண்ணி சாப்பிடலாம். இதில் இருக்கிற பண்புகளில் முதல் பண்பு பார்த்திங்கன்னா, நம்மளுடைய சருமம் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த பேபிகார்ன் நம்ம கண்டிப்பாக சாப்பிட்டாகணும். ஏன்னா இதில் வைட்டமின் சி ரொம்ப அதிகமாகவே நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்திங்கன்னா சருமத்துடைய செல்கள் எல்லாமே சரியாக இருக்கிறதுக்கும் இது ரொம்பவே உதவி பண்ணுது. நம்மளுடைய உடம்புல தோலில் வந்து ஏதாவது மென்மைகள் ஆரோக்கியங்கள் இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பேபிகார்ன் வந்து உங்களுடைய உணவுகளில் நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பேபிகார்னில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட கொழுப்புகள் வந்து கிடையவே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் கலோரிகளும் பார்த்திங்கன்னா ரொம்பவே குறைவாக இருக்குது. அதனால தான் இது உடலுடைய எடையை வந்து குறைக்கிறதுக்கு வழக்கமாகவே வந்து இதை உணவில் கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சோளத்துடைய நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதை விட இது வந்து மாவு சத்துக்களில் கொஞ்சம் குறைவாகவே இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பேபிகார்னில் பார்த்தீங்க அப்படின்னா வைட்டமின் ஏ நிறைஞ்சிருக்கு. இதனால் கண்ணுக்கு ரொம்பவே ஆரோக்கியம். வைட்டமின் ஏல நல்ல ஒரு ஆதாரமான ஆரோக்கியமான உணவுகளை வந்து சாப்பிடுவதன் மூலம் நமக்கு கண்கள் வந்து ரொம்பவே நல்லா வந்து பராமரிக்கப்படுகிறது. மேலும் பேபிகார்னில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோலேட் அப்படி இல்லைனா ஃபோலிக் அமிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சத்து நிறைஞ்சிருக்கு. ஸோ இதை கர்ப்பகால பெண்கள் சாப்பிடும்போது ரொம்பவே வந்து அவங்களுக்கு இது அவசியம். ஏன்னா ஃபோலிக் ஆசிட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா குழந்தையுடைய வளர்ச்சி வந்து ரொம்பவே அதிகமாக வளர்கிறதுக்கு உதவியாகுது. ஸோ ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்ஸ் கண்டிப்பாக வந்து கர்ப்பிணி பெண்கள் எடுத்துக்குவாங்க. பேபிகார்னில் அது அதிகமாக நிறைஞ்சிருக்கிறதுனால உங்கள் உணவுகளில் நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பேபிகார்னில் உள்ள கரையக்கூடிய நார் சத்துகள் அப்படின்னு இருக்குது. ஸோ அது நம்ம உடம்புக்கு பார்த்திங்க அப்படின்னா அது உள்ளே இருக்கிற கொழுப்போட அளவை வந்து ரொம்பவே குறைக்குது. அதே மாதிரி இதில் அதை தவிர்த்து நிறைய கால்சியமும் இரும்பு சத்தும் இருக்கிறதுனால ஒரு மனுஷனுக்கு தேவையான வலிமையும் இது அதிகமாக கொடுக்குது. ஸோ உணவு வகைகளே பார்த்திங்கன்னா பேபிகார்ன் தான் பெரிதளவில் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய நிறைய சத்துகள் வந்து நம்ம பார்த்தோம். முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் பேபிகார்ன் பற்றின நிறைய நன்மைகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டும் லைக்கும் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் உணவுகளை பேபிகார்னை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய புது விஷயங்கள் யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் நான் வந்து உங்களுக்கு வந்து நிறைய அப்லோட் பண்ணுவேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.